இட்லி, தோசை இந்த 2மே இந்தியன் பீப்புளோட ஸ்டேபிள் ஃபுட். அதுலேயும் மெயினாக தமிழ் பீப்புளோட மெயினான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டே இட்லி இல்லை தோசை தான். தோசை மாவு அரைக்கிறதுக்கு 1 கப் அரிசி, 1/4 கப் உளுந்து, 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தனித்தனியாக எடுத்து நல்ல பேஸ்ட்டாக இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே ரொம்ப தண்ணி சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தெளித்தாலே போதும். இந்த ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல்லுப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 8 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் அதை அப்படியே புளிக்க விட்டுருங்க. நெக்ஸ்ட் மார்னிங் இதை மாதிரி சூப்பராக மாவு பொங்கி வந்துடும். பொங்கி வந்த மாவுலேருந்து தோசைக்கு தேவையான அளவு பேட்டரை தனியாக ஒரு பவுலில் எடுத்து உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி கீ ரோஸ்ட் தான் செய்கிறேன். வெந்தயம் போட்டதுனால தான் இந்த மாதிரி கலர் வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.